Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு லவ்லி தமிழ் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஆர்கனைசர்ஸ் ஹால் தான். ஆர்கனைசர்ஸ் ஹால் வித் டெமோ மாதிரி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து மீஷோட ஒரு கொலாபரேட்டடான வீடியோ. இதில் காமிச்சிருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே நான் மீஷோலேருந்து வாங்கினது. மீஷோவில் லிங்க் கிடையாது. ஸோ இதோட எல்லா ப்ராடக்ட் கோடுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வாங்க என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்னோடய ஃப்ரிட்ஜ் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ ஃப்ரிட்ஜுக்காக வாங்கியிருக்கேன். ஆனால் ஃப்ரிட்ஜ் மட்டும் இல்லை, ஷூ ஆர்கனைசர் அப்படின்னு நிறைய ஆர்கனைசர் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜோட டாப் கவர் வந்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 167 ருபீஸ் தான். 167 ரூபாய்க்கு சூப்பர் குவாலிட்டியில் இருந்துச்சு. நிறைய டிசைன் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் ஸ்டிச் பண்ண ஒன்று தான் போட்டிருந்தேன். ஸோ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். இதில் க்யூட்டாக ஒரு டெடிபியை போட்டு லவ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அந்த சைட் பாக்கெட்ஸ்ல எல்லாமும் அதே தான் இருந்துச்சு. நல்ல ஒரு குவாலிட்டி மெட்டீரியல். நீங்கள் நார்மல் ஷாப்பில் வாங்கினா நம்ம 300-400க்குலாம் வாங்குற மாதிரி நல்ல குவாலிட்டியாகவே இருந்துச்சு. நிறைய டிசைன்ஸ், வேரியஸ் டிசைன்ஸ் இருந்துச்சு. ஸோ என்னோட ஃப்ரிட்ஜ் டாப்பில் போடையில் கரெக்ட் மெஷர்மெண்ட்டில் இருந்துச்சு. நார்மலாக நம்ம எல்லா ஃப்ரிட்ஜுக்குமே இது வந்து செட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப டபுளாக இருந்துச்சு, ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இருந்துச்சுன்னா நார்மல் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜுக்குலாம் இது ரொம்ப கரெக்டாகவே ஆப்டாக பொருந்தும். கரெக்டாக அந்த பாக்கெட்ஸ் ரெண்டு சைடும் வர மாதிரி இருந்துச்சு. டாப்லையும் அந்த லவ்ங்கிறது வந்து கரெக்டாக உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி 167 ரூபா. மீஷோவில் வந்து லிங்க் கிடையாது. ப்ராடக்ட் கோட்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதை நான் அப்படியே செட்டாக வாங்காமல் தனித்தனியாக வாங்கியிருந்தேன். ஸோ அடுத்து இது 3 பீஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு மாஸ்க் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் 123 ரூபா தான். 1 2 3 123 ரூபா. 3 ட்ரே வந்து வந்துச்சு. இது நம்மளோட ஃப்ரிட்ஜ் ட்ரேயில் போடுவோம்ல அந்த மேட் தான். யூஸ்வலாக நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கையிலே அந்த மேட் போடாதீங்க, கூலிங்கை வந்து அஃபெக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படி போட்டால் ரொம்ப மெல்லிஸாக போடுங்கன்னு சொல்லுவாங்க. இது அதுக்கேற்ற மாதிரி லேமினேட்டட் மேட் ஃபினிஷில் இருக்குது. ஆனால் நல்ல ஒரு மெல்லிஸான இதில் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப தின்னாக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஈஸியாக இருக்கும்னு தோணுச்சு. ஒயிட் பேக்ரவுண்ட் உள்ள நமக்கு வந்து ஃப்ரிட்ஜ் ஒயிட்டாக இருக்கும், அதுக்கு இந்த கலர்ஃபுல் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது செலக்ட் பண்ணேன். இதோட ப்ரைஸ் வந்து 123. மீஷோ இது வரைக்கும் நீங்கள் டவுன்லோட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா என்னோட லிங்க் மூலமாக கீழே டவுன்லோட் பண்ணிடல. உங்களுக்கு ஃபஸ்ட் ஆர்டருக்கு அப் டு 30% ஆஃபர் இருக்கும். அதில் உங்களுக்கு 100 ருபீஸ் வரைக்கும் கிடைக்கும். அதனால் எனக்கு எந்த கமிஷனும் கிடைக்காது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் மீஷோ யூஸ் பண்ணதில்லைன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மேலே இருக்கிற 2 ட்ரேக்கும் அது அப்படியே பொருந்தது. பட் இந்த ஈஸி ஸ்லைடுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நான் அதை கட் பண்ணிவிட்டு அதில் போட்டதும் கரெக்ட் ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மிக்ஸ் அண்ட் மேட்ச் கலர், மல்டி கலர் வந்து ரொம்ப நீட்டாக பொருந்துற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் செகண்டாக வாங்கினது. ப்ரைஸ் 123 ருபீஸ். நெக்ஸ்ட்டு இந்த எக் பாஸ்கெட் வாங்கினேன். நிறைய இடத்துல பார்த்தேன். அமேசான்லலாம் கூட நான் பார்த்தேன். 400, 300, 250க்குலாம் இருந்துச்சு. ஆனால் அதோட ரிவ்யூலாம் ரொம்ப நல்லா இல்லாமல் இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு 300 ருபீஸ்க்கு வருது. இதில் வந்து 24 எக்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். மொத்தம் வந்து மேலே ஒரு ட்ரே கீழே ஒரு ட்ரே அப்படின்னு 24 எக்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு இந்த அமௌண்ட் ஓகே. உங்களுக்கு வெர்டிகலாக 2 தடவை ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணுறதுனால உங்களுக்கு சைடில் வந்து நிறைய இடம் இருக்கும்னு தோணுச்சு. முட்டையை வந்து இப்படி சைடில் ஸ்லாண்டிங்காக வைப்போம்ல அந்த மாதிரி இருக்குது. இதை நீங்கள் ஒரு ட்ரே தான் ஒரு நேரத்தில் யூஸ் பண்ணுவீங்கன்னா அதை மட்டும் கூட வச்சுக்கலாம். அதை மட்டும் லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். 24 முட்டை வேணுங்கிறப்ப மட்டும் 2 ட்ரே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து முட்டை வச்சு பார்த்தேன். ரொம்ப கரெக்டாக இருக்குது. பெரிய சைஸ் முட்டை, மீடியம் சைஸ் முட்டை எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுக்கிறப்ப விழுந்துரும் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லை. 4 சைடும் நல்லா லாக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த ஹேண்டிலும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ரைஸ் வந்து 300 ருபீஸ் இதோடது. ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்தும் வந்து ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் தான். இன்னும் 2 ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசர் இருக்குது. இது வந்து அண்டர் த பேஸ்கெட்னு சொல்லுவோம்ல, அண்டர் ஷெல்ஃப் மாதிரி. ஸோ இது வந்து ஃப்ரிட்ஜுக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் அமேசான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. பட் இங்கே வந்து அஃபோர்டபுளாக எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால நான் வந்து இது வாங்கினேன். ஸோ இது வந்து 200 சம்திங் அந்த மாதிரி. 195 ருபீஸ். இது வந்து 195 ருபீஸ். 4 பீஸும் சேர்த்து 195 ரூபா வந்துச்சு. ஃப்ரிட்ஜில் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுது. கிச்சன் ஷெல்ஃப்லாம் யூஸ் பண்ண முடியுமா நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இல்லை, பட் கிச்சனில் வந்து நீங்கள் கிளாஸ் ஷெல்ஃப் மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னா அப்போ யூஸ் பண்ண முடியும். இதில் இதுதான் வச்சுக்கணும் இல்லை, நீங்கள் சாஷே பேக்கெட்ஸ்லாம் வச்சுக்கிற மாதிரி இருக்கலாம். இல்லை முட்டை உங்களுக்கு ரொம்ப ஹைட்டான ப்ராடக்ட்ஸ் கீழ் ஷெல்ஃபில் வைக்க மாட்டிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற எம்டி ஸ்பேஸையும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன ஃப்ரிட்ஜ்லேயே வந்து நிறைய ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மேலே வச்சுருக்கிறது எல்லாமே நாட்டுக்கோழி முட்டை. ஸோ இதில் வந்து நார்மல் முட்டை எடுத்து இதில் தனியாக போட்டு வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் கவரில் வைக்கிறீங்கன்னா அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்லைடிங்லலாம் நம்ம ரொம்ப அதிகமான இந்த மாவு பாத்திரம் அந்த மாதிரியெல்லாம் வைக்க மாட்டோம். ரொம்ப சின்ன சின்ன பாக்ஸ் தான் வைப்போம். ஸோ அப்போ மேலே எம்டியாக இருக்கிறத வந்து அந்த ஸ்பேஸையும் வந்து நீங்கள் வெர்டிகலாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். நம்மளோட வெஜிடபிள் பேஸ்கெட்டுக்கு மேலே இருக்கிற ட்ரேலையும் இது ஈஸியாக வந்து ஹேண்டில் ஆகுது. இந்த மாதிரி சைஸில் இருக்கிற எல்லாத்துலேயுமே இந்த ஷெல்ஃபை வந்து யூஸ் பண்ணிக்க முடியுது. ஸோ நீங்கள் இதில் மசாலா பாக்கெட்லாம் வைக்கிறீங்க, உங்களோட ஃப்ரீசர்லேயும் இந்த மாதிரி ட்ரே தான் இருக்குன்னா நீங்கள் ஃப்ரீசரில் கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி கிளாஸ் ஷெல்ஃப் எதாக இருந்தாலும் இதில் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது.
நெக்ஸ்ட் இது நான் ஒரு சேனல் வீடியோவில் பார்த்துட்டு தான் வாங்கினேன். இது வந்து 15 பீஸ் மேசன் ஜார் மாதிரியே இருக்கிற ஜிப்லாக் கவர்ஸ். இந்த 15 பீஸும் சேர்த்து 380 ரூபீஸ் வந்துச்சு. 380 ரூபாய் வந்துச்சு இது. ஸோ 5 பீஸ் வந்து நல்ல பெரிய சைஸில் இருக்குது. 1000 ml முடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 500 இதில் இருந்த மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு குட்டி சைஸ் இருக்குது. ஸோ இது நீங்கள் நட்ஸ் அண்ட் இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் முதல்லலாம் பாட்டிலில் தான் போட்டு வச்சிருப்பேன். ஏன்னா அதோட பாக்ஸில் வச்சிருப்பேன். அது வந்து நிறைய இடம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய இடம் பிடிக்க மாட்டேங்குது. ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கலாம். சூப்பர் ஜிப்லாக். கொஞ்சம் கூட லீக் ஆக மாட்டேங்குது. நான் உங்களுக்கு ட்ரிங்க்ஸ் எல்லாம் கூட வச்சு காமிச்சிருப்பேன். ஸோ நான் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சிருவோம் நம்மளோட சீட்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி போட்டு ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணிடுறேன். ஃப்ரீசர் டோரில் வந்து ஸ்டோர் பண்ணிடுறேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆல்மண்ட் எதாக இருந்தாலும் இருக்கலாம். இல்லை நீங்கள் பவுடர் வெரைட்டிஸ் ஏதாவது கொட்டி வச்சுக்கிறீங்கன்னா கூட கொட்டி வச்சுக்கலாம். இல்லை குட்டி குட்டி பவுடர் வெரைட்டியை இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதில் இந்த மாதிரி ஜூஸஸ்லாம் போட்டாலும் கீழே வரவே மாட்டேங்குது. இது காருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ காரில் வந்து நம்ம ஒரு சின்ன ஸ்ட்ரா மட்டும் ஒரு ஓரத்தில் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதை செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி டோரில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாட்டில்னா பெரிய பாட்டில்னா நம்மளால் வைக்க முடியாது. ஸோ இப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் எவ்வளோ தூரம் உங்களுக்கு தேவையோ அது இல்லாத பேலன்ஸை அப்படியே மடித்து வச்சிட முடியும். உங்களுக்கு அதே அளவு இடம் வேணும் அப்படிங்கிறதுல உங்களோட பொருளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த இடத்த வச்சுக்கலாம். ஸோ இதில் மட்டும்தான் இல்லை, கீழே நீங்கள் வெஜிடபிள்லாம் கட் பண்ணி மீல் ப்ரெப் பண்ணுறீங்க அந்த மாதிரினா கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீல் ப்ரெப்பிங்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கார்லலாம் எடுத்துகிட்டு போகிறோம்னா நம்ம வாட்டர் பாட்டிலாம் குடிக்கல கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லணும் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே ஜிப்லாக்காக இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரா வைக்கிற அந்த இடத்த மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்க இந்த மாதிரி கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஸ்ட்ராஸ் வந்து ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் இது எல்லாருமே வச்சுருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் லேட்னு நினைக்கிறேன். இது வந்து ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படியும் காமிச்சிருக்கேன். நான் யூஸ்வலாக இது பண்ண போகிறது வந்து என்னோட ஜுவல்லரி ஆர்கனைசர் அப்புறம் என்னோட பெல்ட் எல்லாம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக அந்த மேலே இருக்கிற ஷெல்ஃப்லேருந்து எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து வாங்கியிருக்கேன். 8 பீஸ் வந்துச்சு. இது 8 பீஸ் 380 ரூபீஸ் வந்துச்சு. ஸோ 8 பீஸ் 380ங்கிறது ஓகே அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி நான் வந்து என்னோட பெல்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். பெல்ட்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வார்ட்ரோப்பில் கொஞ்சம் வைக்கலாம். அப்புறம் சாக்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரோல் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக நான் வாங்கியிருக்கேன். 8 பீஸ் வந்துச்சு இதுவும். நெக்ஸ்ட் இந்த முறுக்கு புளியறது இது பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து 300 சம்திங் வந்துச்சு. இதில் வந்து 12க்கு மேலே வந்து அந்த இது கொடுத்துருந்தாங்க. அந்த ஹோல் டிசைன் இருக்கும்ல அது வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் இதில் வந்து நான் சும்மா ஒரு கேழ்வரகு மாவு போட்டு உங்களுக்கு புளிஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப நீட்டாக இருக்குது. நீங்கள் அந்த சின்ன பக்கில் அமுக்கிக்கிட்டு இதை தூக்குனீங்கன்னா இது வந்துடும். நான் இதை இன்னொரு தடவையும் செஞ்சு காமிச்சிருப்பேன். அப்புறம் அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் எப்பயும் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ண வேண்டியதான். கீழேயும் எப்பயும் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன பிளேட் வேணுமோ அந்த பிளேட் போட்டுட்டு மாவு போட்டு அமுக்க வேண்டியதான். நம்ம புளியும்ல அந்த அளவுக்கு கஷ்டமாக இல்லை. இது இடியாப்பம்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ இதை வந்து கீழே லாக் பண்ணிடுறேன். கீழே லாக் பண்ணிட்டு உள்ளே வந்து மாவு போட்டுக்கோங்க. மாவு போட்டுட்டு நார்மலாக மேலேயும் லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு இந்த இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். அங்கே இருக்கிறது அந்த அமுக்கிறது இருக்குல்ல அந்த ஹேண்டில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு இது என்னது அந்த ஓலபக்கடா அந்த இது போட்டிருந்தேன் அதனால் அப்படி வருது. நெக்ஸ்ட் இந்த முறுக்கு மாதிரி இருக்குல்ல இந்த ஸ்டார் முறுக்கு மாதிரி அது. ஸோ இதில் நிறைய இருக்குது. எனக்கு முறுக்கெல்லாம் சுட தெரியாது. ஆனால் நான் சுற்றினப்பே அது ஓரளவு ஓகேவாக தான் வந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து ஏற்கனவே தெரியும் அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இடியாப்பத்துக்காக தான் மெயினாக வாங்கினேன். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் வந்துடுது. ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணுறதுக்கு அதோட பட்டனை வந்து அந்த நாபை வந்து அமுக்கிக்கணும். அந்த நாபை அமுக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தூக்க வேண்டியதை தூக்குனிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த நாபை அமுக்கிக்கிட்டு இந்த இதை தூக்கிட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த கேஸ் ட்ராலி நம்மளோட அடிஷ்னல் சிலிண்டர்லாம் வைக்கிறதுக்கு நம்மளோட சிலிண்டர் வைக்கிறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்குலாம் இந்த ட்ராலி யூஸ் பண்ணுவோம். முன்னாடி ரொம்ப ஹைட் கம்மியாக ஒரு குட்டி ட்ராலி மாதிரி இருக்கும். அதில் வந்து ஃபுல்லாக கேஸ் வந்து செட் ஆகாத மாதிரியே இருக்கும் எனக்கு எப்பயுமே. ஸோ இப்போ இது வந்து நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால இது வாங்கினேன். ரெண்டும் சேர்த்து 390 ரூபீஸ் வந்துச்சு. இந்த அளவு அந்த சீட் ஃபுல்லாகவே அதில் உட்காந்துடுது. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபுல்லாக உட்காந்துடுறதுனால இது வந்து ஓகே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் இந்த ஷூ ஆர்கனைசர் இதில் வந்து 8 பேர் கிட்ட வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து சுத்தமாக டஸ்ட்டே பட மாட்டேங்குது. இப்போ வச்சு ஒரு 3-4 நாள் ஆகுது. கொஞ்சம் கூட டஸ்ட் இல்லை. 2 சைடும் ஜிப்பர் இருக்குது. உங்களுக்கு எத்தனை ஷூ வேணுமோ அத்தனை ஷூ வச்சுட்டு பேலன்ஸை வந்து நீங்கள் அப்படியே மடிச்சு வச்சிட முடியும். அந்த மாதிரி தான் இருக்குது. பேலன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்காது. பெட்டுக்கு அடியில் வைக்கிறீங்க இல்லை உங்களோட ஷூ ரேக்கு மேலேயே வச்சுக்கிறீங்க. நிறைய ஷூஸ் இருக்குன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நான் மாமா ஷூக்காக தான் வாங்கினேன் ஃபஸ்ட்டு. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் வைக்கலாம். ரொம்ப பெரிய ஷூஸாக இருந்துச்சுன்னா ஒன்றா தான் வைக்க முடியும். இப்போ இந்த மாதிரி சாண்டல்ஸ்லாம் இருக்குன்னா ஒரு இதுக்குள்ளேயே 2யுமே நீங்கள் வச்சிட முடியுது. ஒரு ஷூ ஒரே ஒரு கேப்புக்குள்ளே நீங்கள் 2 செப்பலையுமே வச்சு ஒரு இதாக வச்சிட முடியுது. அதே நீங்கள் பெரிய ஷூ இந்த மாதிரி வைக்கிறீங்கன்னா ஒரு இது தான் வைக்க முடியுது. ஒரு கேப்புக்குள்ளே ஒன்று தான் வைக்க முடியும். அப்போ உங்களுக்கு 4 ஷூ 5 ஷூ அந்த மாதிரி தான் 5 பேர் அந்த மாதிரி தான் வந்து செட் பண்ண முடியும். இதோட ப்ரைஸ் வந்து 250 ரூபீஸ் வந்துச்சு. 250க்கு இது டோட்டல் ஒர்த்துன்னு சொல்லுவேன். இதே மாதிரி நான் அமேசான்லலாம் வாங்கியிருக்கேன். ஆனால் அந்த பார்ட்டிஷன்லாம் இருக்குல்ல இதில் பார்ட்டிஷன்லாம் நல்லா ஸ்டிஃபாக இருக்குது. அதில் பார்ட்டிஷனே இருக்காது. சும்மா ஒரு துணி மட்டும் இந்த சைடும் அந்த சைடும் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயும் துணி தான். ஆனால் அதை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ட்டிஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. மேலே மாட்டிக்கிற மாதிரி கூட உங்களுக்கு இந்த மாதிரி பக்கிள் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மேலே மாட்டிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஹூக் அடித்து அதில் மாட்டிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 250 ரூபீஸ்க்கு சூப்பர் ஒர்த் ப்ராடக்ட்.
கீழே இருக்கிற என்னோட லிங்க் மூலமாக நீங்கள் மீஷோ டவுன்லோட் பண்ணல உங்களோட ஃபஸ்ட் ஆர்டருக்கு அப் டு 30% ஆஃபர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ₹100 வரைக்கும் போகும். அதனால் எனக்கு எந்த கமிஷனும் வராது. இது வரைக்கும் நீங்கள் மீஷோ யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மீஷோவில் லிங்க் கிடையாது நான் சொன்ன மாதிரி. ஸோ மேலே சர்ச் பாரில் உங்களோட அந்த டிஸ்கவரி நம்பர் மட்டும் ப்ராடக்ட் கோட் நம்பர் மட்டும் போட்டிங்கன்னா அந்த ப்ராடக்ட்ஸ் வந்துடும். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்றைக்கி நான் காமிச்ச எல்லா ப்ராடக்ட்டோட நம்பரும் போட்டிருக்கேன். ஸோ அதை போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த டிசைனில் செலக்ட் பண்ணிக்கோங்க. மீஷோவில் எப்பயுமே ரிவ்யூஸ் பார்த்துட்டு வாங்குங்க. கீழே நிறைய பேர் ஃபோட்டோஸ் இமேஜஸோட ரிவ்யூஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த மாதிரி வாங்குங்க. அப்புறம் நீங்கள் கண்டினியூ கொடுத்துட வேண்டியதான். உங்களுக்கு செக் அவுட் கொடுத்து கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆன்லைன் பேமெண்ட் எல்லாமே உண்டு. நான் கேஷ் ஆன் டெலிவரி செலக்ட் பண்ணுறேன். மீஷோ வந்து ஒரு ரீசெல்லிங் ஆப். ஸோ உங்களுக்கு நீங்கள் வாங்குறீங்கன்னா அதே ப்ரைஸ் போடுங்க. இதை நீங்கள் இன்னொருத்தருக்கு விற்க போகிறீங்கன்னா உங்களோட மார்ஜின் அமௌண்ட்டும் சேர்த்து போட்டு அட்ரஸ் ஆட் பண்ணுங்கள். நியூ அட்ரஸ்னால் புதுசு, இல்லை உங்களுதுன்னா ஒரே அட்ரஸ் தான். ஆட் பண்ணிட்டு ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியாக அண்ட் ரிட்டர்ன் ரீஃபண்ட் எல்லாமே கூட ரொம்ப ஈஸியாகவே நடக்கும். லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ஆன்லைனில் வாங்குறதுல இப்போ இந்த சுச்சுவேஷனில் எதுவும் தயக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் மீஷோ பற்றி தயக்கப்படவே தேவையில்லை. ரெகுலராக அவங்களோட எம்ப்ளாய்க்கு டெம்பரேச்சர் செக் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஒர்க் ப்ளேஸ் அப்புறம் அவங்களோட எம்ப்ளாயிஸை சானிடைஸ் பண்ணுறதா இருக்கலாம், நோ கான்டாக்ட் டெலிவரி, ஆன்லைன் பேமெண்ட்னு ரொம்ப சேஃபாக. லாஸ்ட் ஆர்கனைசர்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏற்கனவே கூட நான் அமேசானில் வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது தான். ₹244 8 பீஸ் வரும். உங்களுக்கு மேட்சாக ரெண்டு கலருக்கு வரும். இதுதான் ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு இல்லை. வார்ட்ரோப், ஃப்ரிட்ஜ், ஜுவல்லரின்னு எல்லா இடத்துலையும் ஆர்கனைஸ் பண்ணலாம். நான் வந்து ஜுவல்லரி ஆர்கனைசரில் செப்பரேட்டாக வச்சுருக்கேன். நீங்கள் நெக்லஸ்லாம் நிறையா வச்சுருக்கீங்கன்னா தனித்தனியாக போட்டுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி டெய்லி வியர் மேக்கப் தனியாக போட்டுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். பேங்கிள்ஸ், பிரேஸ்லெட்ஸ்லாம் இருக்குது. தனித்தனி கடாவாக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க ஒரு ட்ராருக்குள்ளனா அதை செக்ரிகேட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாக்ஸ் ஹோல்ட் பண்ணுறது, குட்டி குட்டி ஸ்டோல்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்குன்னா சூப்பராக ரொம்ப நிறைய விஷயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ்லாம் நீங்கள் வச்சுக்கிறது கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிப்ஸ்டிக்ஸ்லாம் தனித்தனியாக வைக்கிறீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க, இந்த சேனலில் இருக்க கண்டென்ட் பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பில்லையும் டிக் பண்ணுங்கள். ஹேவ் அ நைஸ் டே ஃப்ரெண்ட்ஸ். பாய்.